ஹாய், வெல்கம் டு 12G இன்ஃபோ. பெங்களூரில் இன்றைக்கி 1 o'clockலேருந்து ஒரு 2 o'clock வந்து ஒரு ஒரு பூம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான சவுண்ட் ஒன்று கேட்டிருக்குது. ஸோ அது ஒரு எர்த்துக்வேக்கா இல்லை ஒரு பிளெயின் கிராஸ் ஆனதா இல்லை சம் தண்டர்ஸா அப்படிங்கிறது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So this is what we heard today in Bangalore around 1:20. And many more have been reported this massive explosion sound. Some explosion. So we are waiting for. ஸோ இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டதுக்கப்புறம் பெங்களூரோட கமிஷனர் பாஸ்கர் ராவ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ மக்கள் வந்து 1 மணி நேரமாக சம் சவுண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் கிட்டே கேட்டிருக்கோம், இது ஏதாவது ஃப்ளைட் ஏதாவது கிராஸ் ஆகிருக்கா இந்த டைமில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இதை வந்து எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது கண்ட்ரோல் ரூம்லேருந்து இது போலீஸ் கண்ட்ரோல் ரூம் இருக்குங்களே, அங்கேருந்து அது ஒரு இன்ஃபோ வந்தது. அப்புறம் நிறைய பேர் எங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க, நிறைய ஃபோன்ஸ் கால் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு, அந்த பயங்கரமான ஒரு சவுண்ட் வந்துச்சு, கண்டினியூஸாக இருந்தது. ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய கால்ஸ் அங்கே கண்ட்ரோல் ரூமுக்கு வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் அஃபீஷியல்ஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது முடிஞ்சோடனே ஒரு ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து ஏர்ஃபோர்ஸோட சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னா வந்து எந்த ஜெட்ஸும் நம்ம வந்து இந்த டைமில் வந்து மேலே போகலை, மேபி ஐஏடிசி அண்ட் ஹெச்ஏஎல்னு இருக்கும், அது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த அமைப்பு சேர்ந்தது வந்து ஏதாவது டெஸ்டிங்காக ஏதாவது ஜெட்ஸ் வந்து மேலே பறக்க விட்ருக்கலாம், பை சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் அதுவும் வந்து எப்போவுமே சிட்டி அவுட்டர்லேருந்து தான் பறக்க விடுவாங்க. மேபி இந்த அட்மாஸ்பரிக் கண்டிஷன், லாக்டவுன் பீரியட் வேறு. ஸோ அதனால் வந்து இந்த சவுண்ட் இது வரைக்கும் கேட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது, எர்த்குவேக் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஆனதுக்கப்புறம் கர்நாடகாவோட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னென்னா வந்து எங்களோட மீட்டரில் வந்து எர்த்குவேக்கான அந்த ஒரு மீட்டர் வருங்களா, சிஸ்மோ மீட்டர். ஸோ அதில் வந்து எதுவுமே ரெஜிஸ்டர் ஆகலை. இது கண்டிப்பாக ஒரு எர்த்குவேக் கிடையாது, சம்திங் அதர் தென் தட் இருக்கலாம், இது எர்த்குவேக் கிடையாது அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா மேஜராக வந்து சவுத் ஈஸ்ட் பெங்களூரில் வந்து அதிகமாக கேட்கப்பட்டிருக்குது. அண்டு மோரோவர் மெனி பிளேசஸ்லேருந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கும் இந்த சவுண்டு கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது என்ன ஆக்சுவலாக அப்படிங்கிறத வந்து இன்னும் அஃபிஷியலாக எதுவுமே ரிலீஸ் பண்ணவில்லை. இன்றைக்கி நடந்த விஷயம் இன்னும் வந்து அதை இன்னும் கன்க்ளூட் பண்ணலை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இது வந்து மிஸ்ட்ரியாகவே போயிடுமா, இல்லை வந்து எர்த்குவேக்காக இருக்குமா, ஸோ சம்திங் ஃப்ளைட் ஏதாவது போயிருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஃபைட்டர் ஜெட்டு வேறு ஏதாவது காரணமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ரிசல்ட் வருதுன்னு. தேங்க்யூ.